ஹாய் வணக்கம். நம்ம இன்றைக்கி எக்ஸ்பர்டைசர் அகாடமிக் தமிழ் சேனல் மூலமாக கற்றுக்க போகிற ஈஸி சயின்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, கிளைமேட் ஜோன்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு இந்த கிளைமேட் ஜோனில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு பார்த்துருவோம். இப்போ உங்களுக்கு ஓவராலாக தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ட்ராய்டு ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. டோராய்டு ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டோராய்டு ஜோனுங்கிறது வந்துட்டு ஒன்றும் இல்லை. இப்போ அந்த ஈக்குவேட்டர் லைனில் வரக்கூடிய நாடுகளெல்லாம் வந்துட்டு பிரிச்சிருக்காங்க. அதுதான் வந்துட்டு டோராய்டு ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு எதை பேஸ் பண்ணி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டெம்பரேச்சர் பேஸ் பண்ணி இந்த நாடுகள்லாம் வந்துட்டு டோராய்டு ஜோனில் இருக்கிறது, டெம்பரேச்சர் ஜோனில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. ஃப்ரீஸ் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க, டெம்பரேட் ஜோன் சொல்லுவாங்க, அப்புறம் டோராய்ட் ஜோன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு 3 இதாக வந்துட்டு பிரிச்சிருக்காங்க. இப்போ இந்த ஈக்குவேட்டர் லைனில் வர ஆஃப்ரிக்கா, சவுத் ஏசியா, இந்தியா, இந்தோனேசியா, நார்த் ஆஸ்திரேலியா, அப்புறம் வந்துட்டு சதர்ன் மெக்சிகோ, சென்ட்ரல் அமெரிக்கா, நார்த் அண்ட் சவுத் அமெரிக்கா, இங்கெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ஈக்குவேட்டர் லைன் அப்படிங்கிறது வந்துட்டு கிராஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நாடுகள்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த வெப்பம் வந்துட்டு அதிகமாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த 3 காலங்கள், பருவங்கள் வந்துட்டு 3ஆக பிரிக்கப்படும். ஸோ இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா வெப்பம் வந்துட்டு அதிகமாக இருக்கிற இடம் வந்துட்டு இந்த ஈக்குவேட்டர் ஜோன் அப்படின்னு சொல்லலாம். அதில் இந்தியாவோட இதுவும் வந்துட்டு வருது. அதுக்கு அடுத்தது டெம்பரேச்சர் ஜோன் சொல்லுவாங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா அதாவது ஈக்குவேட்டர் லைனுக்கு மேலே இருக்கிறது வந்துட்டு டெம்பரேச்சர் ஜோன் சொல்லுவாங்க. இங்கே வந்துட்டு சன்னோட இது வந்துட்டு நேரடியாக வந்துட்டு விழுகாது. சன்னோட தாக்கம் வந்துட்டு நேரடியாக இருக்காது. இது வந்துட்டு ஓவர் ஹெட்டு, அதாவது டைரெக்டாக படாமல் கிராஸாக வந்துட்டு படுறதுனால இங்கே வந்துட்டு 4 காலங்கள் வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சம்மர், ஸ்ப்ரிங்கு, அப்புறம் ஆண்டம், அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா வின்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு 4 காலம் வந்துட்டு இருக்கும். இலையுதிர் காலம், பனி காலம், அந்த மாதிரி 4 காலம், மழை காலம், வெயில் காலம், இந்த மாதிரி 4 காலங்கள் வந்துட்டு இந்த டெம்பரேச்சர் ஜோனில் வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்துட்டு எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, டாபிக் ஆஃப் கேன்சருக்கு மேலேயும் டாபிக் ஆஃப் கேப்ரிகானுக்கு கீழேயும் வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்துட்டு வரக்கூடிய நாடுகள் எது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, யூகே, யூரோப், அதே போல் நார்த்தன் ஏசியா, அப்புறம் நார்த் அமெரிக்கா, நார்த்தன் மெக்சிகோ, சவுத்தன் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, சதர்ன் சவுத் அமெரிக்கா, சவுத் ஆஃப்ரிக்கா, இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதாவது டெம்பரேச்சர் ஜோனில் வரக்கூடியது. இங்கே வந்துட்டு வெப்பம் வந்துட்டு கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம், மைல்டாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம், மீடியமாக வந்துட்டு இருக்கும். 4 காலங்களை வந்துட்டு இந்த இடத்துல வாழக்கூடிய மக்கள் வந்துட்டு சந்திப்பாங்க. ரைட். அதுக்கு அடுத்தது ஃப்ரீஸ் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ரீஸ் ஜோன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இங்கே வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு உறைநிலை பனி வந்துட்டு விழுகும் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் ஃப்ரீஸ் ஜோன் அப்படின்னு சொல்கிறாங்க. கோல்டு வந்துட்டு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, இங்கே வெப்பமே வந்துட்டு இருக்காது, அதாவது சூரியனோட ஒளிக்கதிரே வந்துட்டு விழுகாது அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுக்க சூரியனே உதிக்காத நாடுகள்லாம் வந்துட்டு இதில் இருக்குது பட்டியலில். அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் வந்துட்டு வெயில் காலமாக இருந்ததுன்னா ஒரு 6 மாதம் வந்துட்டு பனிக்காலமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பேஸில் இருக்கிறதுலாம் இந்த ஃப்ரீஸ் ஜோன் அப்படிங்கிற இதில் வந்துடும். டே அண்ட் லைட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு டேவாகவே இருக்கும். அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் நைட்லேயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு அண்டார்டிகா பகுதியில் இருக்கிறதுக்கும், அதே போல் கிரீன்லேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த நார்த் போல் சவுத் போல் இருக்குல்லவா, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற நாடுகள்லாம் வந்துட்டு இந்த மாதிரியான தாக்கங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பனிப்பொழிவாகவே தான் இருக்கும், எப்பயுமே சூரியனையே வந்துட்டு பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாள் முழுக்க கூட சூரியன் வந்துட்டு உதிக்காத நாள்லாம் இருக்கும் இங்கே அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் வந்துட்டு 3 ஜோனாக வந்துட்டு இங்கே வந்துட்டு பிரிச்சிருக்காங்க. அதாவது கிளைமேட் ஜோனாக வந்துட்டு பிரிச்சிருக்காங்க. ரைட். இப்போ உங்களுக்கு வந்துட்டு ஓவராலாக ஒரு இது வந்துட்டு தெரிஞ்சிருக்கும்.
இதில் வந்துட்டு அந்த லைனெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கற்பனை லைன் தான். அதாவது அந்த சூரியனோட ஒளிக்கற்றைகள், அதாவது அந்த வெப்பம் வந்துட்டு எங்கே அதிகமாக தாக்குதோ அது வந்துட்டு ஈக்குவேட்டர் லைனு. வெப்பம் கம்மியாக இருக்கிறது வந்துட்டு ட்ராபிக் ஆஃப் கேன்சர் அண்ட் ட்ராபிக் ஆஃப் கேப்ரிகான். வெப்பமே வந்துட்டு படாத இடம் எதுன்னா ஆர்டிக் சர்க்கிள் அண்ட் அண்டார்டிகா சர்க்கிள். இதுதான் வந்துட்டு இதில் விஷயம். ரைட், இப்போ உங்களுக்கு வந்துட்டு ஓவராலாக தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை வந்துட்டு யார் வந்துட்டு கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரிஸ்டாட்டல் வந்துட்டு க்ரீக்கில் வந்துட்டு இந்த கிளைமேட் ஜோன் அப்படிங்கிற ஒரு ஃபார்மேட்டை வந்துட்டு கொண்டு வரார். இது வந்துட்டு ஒரு கற்பனை கோடு தான் அப்படிங்கிறத வந்துட்டு நாம் புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மேலே இருக்கிற 2 ஜோன் இருக்குல்லவா, அதை வந்துட்டு சப்ட்ராபிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. 2 இதாக பிரிக்கிறாங்க. சப் அண்டார்டிக் அப்படின்னு சொல்கிறாங்க. சில இடத்துக்கால அங்கே வெப்பம் விழுகும், சுத்தமாகவே விழாத இடத்தையெல்லாம் வந்து சப் அண்டார்டிக் ட்ராபிக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சப்ட்ராபிக்ஸ் அப்படிங்கிறது மேலே இருக்கிறது, அதாவது நார்த் போலில் இருக்கிறது. அண்டார்டிக் அப்படிங்கிறது வந்துட்டு கீழே இருக்கிறது. இங்கே சுத்தமாகவே வந்து இந்த நிலப்பரப்பில் வந்துட்டு வெளிச்சமே விழுகாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ உங்களுக்கு ஓவராலாக தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ டியூட்டோரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. எக்ஸ்பர்டைசர் அகாடமிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. தேங்க்யூ. பாய் பாய்.